பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற வாட்சை நீங்கள் கலத்தி பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்பர் கீரை வச்சு தான் கண்ட்ரோல்டாக இருக்கா மோஸ்ட் ஆஃப் த அசம்பிளி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கீரை யூஸ் பண்ணி ஒரு சின்ன கீரையோ இல்லைன்னா ஒரு சின்ன கீரை யூஸ் பண்ணி பெரிய கீரையோ இதை வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம், ட்ரிவன் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்பர் கீரை க்ரியேட் பண்ணனா என்னென்ன விஷயங்கள் தேவைப்படும்? ஸோ addendum, dedendum, tooth thickness, circular pitch, fillet radius, base circle, pitch circle. ஸோ இந்த விஷயம்லாம் தேவைப்படும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் மினிமம் டேட்டாவை வச்சு எப்படி க்ரியேட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன மினிமம் டேட்டா? ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பிட்ச் சர்க்கிள் க்ரியேட் பண்ணுவோம். அதை யூஸ் பண்ணி அடெண்டம் டிடெண்டம் சர்க்கிளை டிரைவ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு